So guys, first impression உங்களுக்கு தான் எப்படி இருக்கு நல்லா இருக்கா பாத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருங்க நான் பார்க்கறேன். அனைவருக்கும் வணக்கம், நான் கோகுல். இந்த ஒரு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா Zebronics கீபோர்ட் தான் பாத்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போறோம். இதை யார் கமெண்ட் பண்ணிருந்தாங்க அப்படினு பாத்தீங்கன்னா கல்பனா சவேஷ் அப்படினு ஒரு ப்ரோ தான் கமெண்ட் பண்ணிருக்காங்க. சோ என்ன அப்படினு பாத்தீங்கன்னா பெஸ்ட் கீபோர்ட் அன்பாக்ஸ் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து இந்த ஒரு கீபோர்ட் பார்த்தீங்கன்னா 355 ரூபாய் தான் வருது. பட் வந்து ஒர்த்தியான ஒரு கீபோர்டா அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். KM2100 சரிங்களா? ஓகே கைஸ், இப்போ நான் வந்து இதை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கைஸ் அந்த ஒரு கீபோர்டே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருங்க நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் கைஸ், எனக்கு தெரிஞ்சு 355 ரூபாய் இந்த ஒரு கீபோர்ட் வந்து ஒர்த்தாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா USB இன்ஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 12 டெடிகேட்டட் ஹாட் கீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடுலர் டிசைன் பிளக் அண்ட் பிளே, இதுக்கு வந்து எந்த ஒரு டிரைவருமே இன்ஸ்டால் பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. வித் ருப்பி கீ, சூப்பர். ஒரு சில கீபோர்டில் பார்த்தீங்கன்னா ருப்பி கீயே வராது, பட் வந்து இதில் வந்து ருப்பி கீ வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இது ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சம்டைம் வந்து நம்ம யூடியூப்ல டைட்டில் போடுறப்ப அந்த ஒரு காஸ்ட் சிம்பிள் போகிறதுக்கு நம்ம காப்பி பேஸ்ட் தான் பண்ணுவோம். ஸோ வந்து இதுலேயே சிம்பிள் கொடுத்துருக்காங்க, சூப்பர். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இதோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் போட்டிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ கைஸ், இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் உங்களுக்கு தான் எப்படி இருக்கு நல்லா இருக்கா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருங்க நான் பார்க்குறேன். ஸோ கைஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு 350 ரூபாய்க்கு இது ஒர்த்து தான் சரிங்களா? நல்ல ஒரு கண்டிஷன்ல தான் வந்திருக்கு. ஸோ கைஸ், உண்மையிலே பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு ஒர்த்து தான். நல்ல ஒரு டிசைன்ல தான் இருக்கு. பேசிக்கா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கீபோர்டு. பட் வந்து நான் வந்து கேமிங் ஆடுவேன் ப்ரோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இது செட் ஆகாது சரிங்களா? ஒரு சின்ன கொஞ்சமா இருக்கும். ஸோ வந்து நீங்க வந்து ஆன்லைன் கிளாஸ் அப்புறம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கீபோர்டு வந்து நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே கைஸ், இதோட ஒயர் லென்த் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கா இருக்கக்கூடிய எல்லா கீஸுமே இதுல வந்து பிரசன்ட்ல இருக்கு. இன்க்ளூடிங் அந்த ருப்பி சிம்பிள் கீயும் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் கீபோர்ட்ல வந்து அது நாட் அவைலபிள் தான் இருக்கும். ஸோ வந்து இதுல பாத்தீங்கன்னா அவைலபிளா கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இதுல ஒயர் பாத்தீங்கன்னா ஒரு 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம பிசி யூஸ் பண்ணாலும் லேப்டாப் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா கன்வீனியன்ட்டா இருக்கும் சரிங்களா? ஸோ கைஸ், இதை வந்து நான் இப்போ என்னோட லேப்டாப்ல கனெக்ட் பண்றேன். ஸோ கனெக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஆயிடுச்சு சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா புதுசாலாம் ஒன்றும் இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் வந்து பிளக் அண்ட் பிளே தான் சரிங்களா? இருங்க என்னோட லேப்டாப்ல வால்யூம் இன்க்ரீஸ் பண்றேன். ஓகே, கரெக்டாக இன்க்ரீஸ் ஆகுது, நோ ப்ராப்ளம். ஒரு சாங்கை ப்ளே பண்ணுவோமா? அந்த மாதிரி சாங் எதுவும் லேப்டாப்ல இல்லை போல. ஸோ வந்து ப்ளே ஆகல. ஸோ மெயில் ஓப்பன் பண்ணுறேன். கூகுள் குரோம் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ வந்து வேற என்னங்க இருக்குது இதில்? வேற ஒன்றும் இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. மியூட் பட்டன் இருக்கு, அப்புறம் வந்து மியூட் கம்மி பண்ணி எல்லாமே ஒரு பேசிக்காக இருக்கக்கூடியது எல்லாமே இருக்கு. ஸோ கைஸ், உண்மையுமே பரவாயில்ல கைஸ், உண்மையுமே அட்வான்டேஜாக கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இந்த ஒரு கீபோர்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ, பீஸ் அவுட்.